Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Brother FS101 மிஷினை அன்பாக்ஸ் பண்ண போறோம். இதுதான் அந்த மிஷின். இது fully computerized sieving machine. இதோட நம்மளுக்கு ஒரு DVDயும் கொடுத்திருக்காங்க full demo வீடியோவோட. இதுல நிறைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு. என்னன்னா 100 built-in stitches, 55 character stitches, quick set bobbin, built-in needle threader. இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இந்த மிஷின்ல இருக்கு. நான் இந்த மிஷினை இந்த லாக்டவுன் பீரியட்ல Bazaar 91 வெப்சைட்ல தான் ஆர்டர் பண்ணி ஒரு 10 to 15 டேஸ்லயே எனக்கு இந்த மிஷின் டெலிவரி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மிஷின் வாங்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இதோட லிங்க் தரேன், நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம் வாங்க. இது மிஷினுக்கான ஆக்சசரிஸ், த்ரெட் கேப், சீம் ரிப்பர் அதெல்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு பவர் கார்ட் கொடுத்துருக்காங்க. ஃபுட் கண்ட்ரோலர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மிஷினுக்கு ஒரு சாஃப்ட் கவர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க டெமோ டிவிடியோட. அவள்தான் மிஷினை வெளியில் எடுத்துட்டோம். நல்லா கவர் போட்டு பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒரு ஆக்சசரியும் தனித்தனியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பவர் கார்டோட சாக்கெட் நம்மளுக்கு ரைட் சைடு ஆஃப் த மிஷினில் கொடுத்துருக்காங்க. அங்கே பிளக்இன் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த சாக்கெட். இங்கே தான் நம்ம பிளக்இன் பண்ண போகிறோம். பிளக்இன் பண்ணோம், ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டோன்னா மிஷின் ஸ்டிச் ஆக ஸ்டார்ட் ஆகும். நெக்ஸ்ட் ஃபுட் கண்ட்ரோலர் கொடுத்துருக்காங்க. ஃபுட் கண்ட்ரோலருக்கு சாக்கெட் வந்து பேக் சைடு ஆஃப் த மிஷின்ல இருக்கு. இங்கதான் இதுதான் அந்த சாக்கெட். நெக்ஸ்ட்டு வந்து ஆக்சசரிஸ்லாம் இருக்குது. ஒரு ஆக்சசரிஸ் பற்றியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பூல் கேப்ஸ், லார்ஜ் சைஸ், மீடியம் சைஸ், ஸ்மால் சைஸ் 3 சைஸும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரா ஸ்பூல் பின் ஒன்று கொடுத்துருக்காங்க. ட்வின் நீடில் போட்டு யூஸ் பண்ணும்போது இது நம்மளுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு க்ளீனிங் ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சீம் ரிப்பர், அப்புறம் டிஸ்க் ஷேப்டு ஸ்க்ரூ டிரைவர். இதெல்லாம் இந்த ஆக்சசரிஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட் சாஃப்ட் கவர் கொடுத்துருக்காங்க மிஷினுக்கு, ப்ரொடெக்டிவ் கவர்.
பின்னாடி ஒரு பாக்கெட் மாதிரி இருக்கு ஆக்சசரிஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. மிஷினை பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோன்னா இந்த யூசர் மேனுவலை நீங்கள் ஃபுல்லாக படிக்கலாம். அப்புறம் ஒரு டெமோ டிவிடியும் இருக்குது. நெக்ஸ்ட் இது ஆக்சசரி கம்பார்ட்மெண்ட். இங்கே கொஞ்சம் ஆக்சசரிஸ்லாம் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாபின்ஸ் கொடுத்துருக்காங்க, 3 பாபின். அப்புறம் ஒரு பாபின் வந்து மிஷின்லேயே இருக்குது. ஸோ டோட்டலாக 4 பாபின்ஸ் இருக்குது. அப்புறம் 1 ஸ்டெப் பட்டன் ஹோல் ஃபுட் கொடுத்துருக்காங்க. பட்டன் ஃபிட்டிங் ஃபுட் 2 ஃபுட் இருக்குது. நெக்ஸ்ட்டு இன்னும் 5 ஃபுட்ஸ் இருக்குது. இது பிளைண்ட் ஸ்டிச் ஃபுட், ஜிப்பர் ஃபுட், பிகோ ஃபுட், மோனோகிராமிங் ஃபுட். இது டெக்கரேட்டிவ் ஸ்டிச்சஸ்க்குலாம் யூஸ் ஆகும் மோனோகிராமிங் ஃபுட். அப்புறம் ஓவர் காஸ்டிங் ஃபுட் 5 ஃபுட்ஸு. அப்புறம் ஆல் பர்பஸ் ஃபுட் வந்து மிஷின்லேயே இருக்குது. ஸோ டோட்டலாக 8 ஃபுட் இருக்குது. நெக்ஸ்ட் நீடில்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ட்வின் நீடில். இது கோல்டு கலர் பால் பாயிண்ட் நீடில். ஸ்ட்ரெச் ஃபேப்ரிக்ஸ்க்கு யூஸ் ஆகும் இந்த நீடில். நெக்ஸ்ட் நீடில்ஸ் கொடுத்துருக்காங்க 11, 14, 16 3 சைஸில் நீடில்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா ஆக்சசரிஸையும் பார்த்துட்டோம். அவள்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஒரு டெமோ வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பஜார் 91 வெப்சைட் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.